வணக்கம் ஜி. இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம், போட் ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டி பேஸ்ட் வந்து ஸ்மார்ட் வாட்சஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, ப்ளூடூத் காலிங், QR கோட் ட்ரே, வாட்ச் ஃபேஸ் ஸ்டுடியோ, ப்ளஸ் 700+ ஆக்டிவ் மோட்ஸ் இருக்குது, பில்ட்-இன் கேம்ஸ் இருக்குது, ஹார்ட் ரேட், பிளட் ஆக்சிஜன் மானிட்டரிங். அது வந்து நிறைய ஸ்மார்ட் வாட்சஸ் ஜென்ரலாகவே இருக்குது. அது ஸோ IP67 டஸ்ட்டு, ஸ்வெட் அண்ட் ஸ்ப்ளாஷ் ரெசிஸ்டன்ஸு. ஸோ இதில் ஒரு ஸ்பெஷல் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, GPS டர்ன் பை டர்ன் நேவிகேஷன். ஸோ நீங்கள் வாட்சை பார்த்துட்டே வந்து டேரெக்ஷன் வந்து பார்த்துக்கலாம், லெஃப்ட் ரைட்டு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 வரும். ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்ம தரம் கால் பண்ணுங்கள்.